வணக்கம் லேசி கிரேசி சிப்ளிங்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த மழை காலத்தில் நம்மள நிறைய பேருக்கு சளி காய்ச்சல் அதெல்லாம் வர்றது சகஜம்தாங்க. இதுக்கு நம்ம சிரப் எடுத்துக்குவோம், இல்லை டேப்லெட்லாம் எடுத்துக்கிடுவோம். அது எதுவுமே இல்லாமல் நம்ம டெய்லி குடிக்கிற பாலையே நம்ம மருந்தாக எப்படி கொடுக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இதில் ஒரு 2 கிளாஸ் மாட்டுப்பால் எடுத்து காய்ச்சிட்ருக்கேங்க. இதுக்கு நம்ம பாக்கெட் பால் எடுக்கிறத விட மாட்டுப்பால் எடுத்தோன்னா அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பால் வந்து நல்லா காயட்டும். வந்து பெப்பர் வந்து பவுடர் ஆக்க போகிறேன். நம்மளுக்கு ரெடிமேடாக கிடைக்கிற பெப்பர் பவுடரோட நம்மளே அந்த டைமில் வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ நான் இப்போ ஒரு இடிக்கல்ல வச்சு ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் எடுத்து நான் பவுடர் பண்ணிக்கிடுறேன். நல்லா ஸ்பூனை வச்சு அப்பப்போ நல்லா கிண்டி விட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா பவுடராக ஆயிருங்க. பாருங்க நல்லா பவுடர் ஆயிடுச்சுங்க. இந்த இதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி கூட ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க பால் நல்லா காஞ்சிருச்சு. மாட்டுப்பாலுங்கிறனால உடனே ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணாமல் ஒரு 4 to 5 minutes சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தாங்க அந்த பாலில் வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும், அதை அடிக்காது. இங்கே ஒரு கப்பில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் எடுத்துருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக இடித்து வச்சோம்ல அந்த பெப்பர் பவுடர்லேருந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள் மிளகு இது ரெண்டுமே நம்ம த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நம்ம பாதுகாத்து கொடுங்க. ஸோ இந்த கிளைமேட்டில் வந்து நம்மளுக்கு சளி இருமல் வராமல் பாதுகாத்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு பனக்கற்கண்டு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க ஆனால் ஒயிட் சுகர் கண்டிப்பாக இதில் போடக்கூடாது. இப்போ நம்ம காய்ச்சின பாலை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு மிளகு பால். இந்த கிளைமேட்டுக்கு சளியோ இருமலோ வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த பாலை வந்து வீக்லி ட்வைஸ் ஒரு 2 டைம்ஸ் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வராதுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்தாலுமே இது 2 days ஒன்ஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சளி இருமல் எதுவுமே வராது. சப்போஸ் உங்களுக்கு அந்த சளி இருமல் வரும்போது த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த பெயின் இருந்தாலுமே இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் அதாவது அந்த பெயின் எதுவுமே இருக்காதுங்க. ஸோ இதை நீங்கள் குட்டி பசங்களுக்குனாலுமே கொடுத்துக்கலாம். குட்டி பசங்களுக்கு வீக்லி ட்வைஸ் கொடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பனக்கற்கண்டோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் அந்த பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.